ஸ்டாப் லைன் எதுக்கு? சிக்னல்ல நம்ம வண்டி அந்த கோடை தாண்டி நிறுத்தக்கூடாதுன்றதுக்காக தான். இது ஒரு பாதுகாப்பு கோடு. சாலையில வண்டி ஓட்டுற ஒவ்வொருத்தருக்கும் டிராஃபிக் ரூல்ஸ் தெரிஞ்சிருக்கணும். எப்போ நம்ம டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கலையோ நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. நம்மளோட ஆறாம் அறிவு பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சாலை விதி கட்டுப்பாடுகள் உங்களை கட்டுப்படுத்துறதுக்காக இல்லை, விபத்துக்களை கட்டுப்படுத்துறதுக்காக. இவங்கள மாதிரி ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டாதீங்க. சீட் பெல்ட்டை கண்டிப்பா போட்டுக்கோங்க. டிராஃபிக் சிக்னலை ஜம்ப் பண்ணாதீங்க. சாலை விதிகளை மதிப்பது எல்லாரோடைய கடமையும் கூட. சாலை விதிகளை கடைபிடிப்போம், விபத்துகளை தவிர்ப்போம்.